இந்த தேவாலயத்தில் 266 ஆண்டுகளாக நகராமல் வைக்கப்பட்டிருக்கும் அசையாத ஏணி, அதன் பின்னணி என்ன? ஒரு ஏணி பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் இருக்கிறது. அதன் நிலைப்பாட்டின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. இந்த தனித்துவமான ஏணி கிறிஸ்தவத்தின் புனிதமான இடங்களில் ஜெருசலேம் என்ற பகுதியில் இருக்கும் புனித செபுல்கர் தேவாலயத்தில் அமைந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதாகவும் மீண்டும் அவர் இங்குதான் உயிர் தெழுந்து வந்ததாகவும் நம்பப்படுகிறது. இந்த இடத்தை தான் கிறிஸ்தவர்கள் கல்வாரி மலை என்றும் அழைக்கிறார்கள். இந்த இடத்தில் உள்ள தேவாலயம் புனித செபுல்கர் என்று அழைக்கப்படுகிறது. 4ஆம் நூற்றாண்டிலிருந்து அந்த மத வழிபாட்டு முறையில் சில பிரிவினைகள் ஏற்பட்டு பல குழுக்களாக மாறினர். இயேசு கிறிஸ்துவை சிலையின்றி வழிபடும் ஒரு சபையும், அவரை சிலையோடு வழிபடும் ஒரு சபையும், அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாமல் அவரை படைத்தவரை கடவுளாக கருதும் சபையும், பழைய ஏற்பாட்டு சபையும் என பல சபைகளாக தங்களுக்குள் பிரிவை ஏற்படுத்தி கொண்டனர். அப்போதிலிருந்தே இந்த தேவாலயத்தை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதில் அவர்களுடன் இணக்கம் இதுவரை ஏற்படவில்லை என்றே தகவல்கள் கூறுகின்றன. எப்படி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அசையும் அசையா சொத்துக்களில் இருக்கக்கூடிய பொருட்கள் தொடங்கி அதன் அதிகாரத்தை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாதோ, அந்த அளவிற்கு இந்த தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கும் இந்த ஏணியும் இங்கேயே நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது. இந்த தேவாலயத்தின் வெளிப்புறத்தில்தான் ஜன்னலுக்கு கீழே இந்த ஏணி அமைந்திருக்கிறது. அந்த தேவாலயத்தில் 266 வருடங்களுக்கு முன்பு புதுப்பித்தல் பணி நடந்தபோது அந்த பணிகளை மேற்கொள்ள வந்தவர்களில் ஒருவர் அந்த ஏணியை அங்கு தவறுதலாக அங்கேயே விட்டு சென்று விட்டாராம். அப்போதிலிருந்தே அந்த ஏணி அங்கேயே இருக்கிறது. தவறுதலாக வைக்கப்பட்டதுதானே, பின்னர் ஏன் அங்கே வைத்திருக்கிறார்கள் என்று பலவாறான விமர்சனங்கள் எழலாம். ஆனால் அது மிகப்பெரிய கலவரத்திற்கும் காரணமாக மாறிவிடுமாம். ஒரு முறை 1997ஆம் ஆண்டில் ஒருவர் இவர்கள் கூறும் காரணம் முட்டாள்தனமாக இருக்கிறது என அதனை நகர்த்தினாராம். ஆனாலும் அது மீண்டும் அந்த பழைய இடத்திற்கே பல சர்ச்சைகளுக்கிடையே மாற்றம் செய்யப்பட்டு இன்னமும் அந்த ஏணி நகராமல் அங்கேயே இருக்கிறது.